Hello everyone. இன்னைக்கு ஒரு 9 simple OLL cases பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்ட இந்த T1 case ஃபார்முலாவை யூஸ் பண்ணி. ஓகே, இப்போ ஃபார் ரீகால் பர்பஸ் T case ஃபார்முலாவை நம்ம T shape on your right, left hand sideல headlight, front and back dot இருக்கணும். இப்படி இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம F, R, U, R prime, U prime and F prime பண்ணுவோம். சிம்பிள். இப்போது இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணியே நம்ம 9 டிஃப்ரெண்ட் கேசஸ் பார்க்கலாம். லெட்ஸ் ஸ்டார்ட். இப்போது ஃபர்ஸ்ட் கேஸ் பார்க்குறோம். இந்த ஃபர்ஸ்ட் கேஸில் ஒரு ஹூக் ஷேப் ஹெட்லைட் அண்ட் ஒரு பார் இருக்கணும். இருந்தால் இந்த கேஸ் நம்ம அப்ளை பண்ணலாம். இங்கே நம்ம T1 ஃபார்முலாவை 2 டைம்ஸ் அப்ளை பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். F, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime and F prime. ஓகே, சிம்பிளாக இருந்துச்சா? ஓகே, இதே மாதிரியே இன்னொரு கேஸும் பார்க்கலாம். அதில் இப்போது இந்த கேஸ் பாருங்கள், ஒரு கிராஸ் இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு ஹெட்லைட், பேக்கில் ஒரு ஹெட்லைட் இருக்குது. ஸோ இப்போ இந்த கேஸில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம 3 டைம்ஸ் அந்த T1 ஃபார்முலாவை அப்ளை பண்ண போகிறோம். F, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime and F prime. Now you got solved on the top layer. Okay, இப்போ 2 டைம்ஸ் செஞ்சது பார்த்தோம், 3 டைம்ஸ் செஞ்சது பார்த்தோம். இப்போ அடுத்த கேஸ் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது அது பார்க்கலாம். இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ரைட் ஹேண்ட் வெர்ஷன் அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் வெர்ஷனாக இருக்க போது இது வந்து D and B கேஸ். ஓகேவா? இங்கே Bயில் இருக்கும்போது பாருங்கள், இங்கே 3/1 பார் இருக்கும். இங்கே Dலேயும் அதே மாதிரி ஒரு 3/1 பார் இருக்கும். ஸோ இப்போது Dயில் பண்ணுறது ரைட் ஹேண்ட் வெர்ஷனாக இருக்க போது, இப்போ ரைட் சைட் D with the left hand side 3/1 bar இருந்துச்சுன்னா we are going to apply the same T1 formula. பட் என்ன ஸ்மால் டிஃப்ரென்ஸ்னால், அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு கேபிட்டல் F போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக ஒரு ஸ்மால் F. இந்த டபுள் லேயர் F யூஸ் பண்ணால் ஸ்மால் லெட்டர் Fன்னு சொல்ல போகிறோம். F, R, U, R prime, U prime and small f prime again. Done. ஈஸியாக இருக்கா? இதே மாதிரி நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் வெர்ஷனில் பார்க்கலாம். இங்கே லெஃப்ட் சைடில் B இருக்குது, ரைட் சைடில் 3/1 பார் இருக்குது. ஸோ நம்ம லெஃப்ட் சைடில் என்ன பண்ணணும், F prime, ஸ்மால் F prime, L prime, U prime, L, U, ஸ்மால் F. சால்வ். ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் ஃபார்முலா நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போது இந்த கேஸில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருக்குது, ஒரு ஹெட்லைட், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஒரு 2/1 பார் இருக்குது. இப்போ இந்த கேஸில் என்ன பண்ணலான்னா, த சேம் ஸ்மால் லெட்டர் F, F, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime and F prime. ஓகேவா? ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஓகே, இப்போ இதே மாதிரி ஸ்ட்ரைட் லைனுக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஹெட்லைட், லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ஒரு டாட் இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி நார்மல் F, R, U, R prime, U prime, R, U, R prime, U prime and F prime பண்ணிக்கிறேன். And then I'm going to do the double layer F, small f, R, U, R prime, U prime, F prime. Solved. இப்போ இந்த நெக்ஸ்ட்டு 2 டாட் கேஸ் வித் அ ஸ்மால் எக்ஸ்ட்ரா கார்னர் பீஸ் இருக்குது. மற்ற எதுவுமே எல்லோவா இல்லை. இப்போ இந்த கேஸ் என்ன பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இதில் 2 டிஃப்ரெண்ட் சினாரியோஸ் இருக்கும். ஓகேவா? ஒரு டாட் வித் ஒன்லி 1 கார்னர் இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டாட் அண்ட் கார்னர் இருக்குது, சேம் தான். ஆனால் இதில் என்ன இருக்கணும்னா, ரைட் டாப்பில் இந்த இது வைக்கும்போது I have 2/1 பார் இங்கே ரைட் சைட்லே இருக்கணும். இப்போ சப்போஸ் இந்த கேஸில் பாருங்கள், இந்த இடத்துல வைக்கும்போது எனக்கு இங்கே ஒரு பார் இல்லை ரைட் சைடில். ஸோ ஐ எம் கோயிங் டு பிளேஸ் திஸ் கார்னர் 1 ஆன் யர் ரைட் பாட்டம். இங்கே ரைட் பாட்டமில் பிளேஸ் பண்ணிக்கிட்டால் ஐ வில் பி ஹேவிங் 1 பார் ஆன் மை ரைட் ஹேண்ட் சைட். ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாம். இந்த ரைட் டாப்பில் இருக்க கார்னர் வச்சுருக்கோம். ஸோ இந்த டபுள் லேயர் வந்து நம்ம F பண்ண போகிறோம். டபுள் லேயர் F, R, U, R prime, U prime and F prime. இப்போ ஒரு U மூவ் கொடுத்துட்டு அகெயின் நார்மல் F, R, U, R prime, U prime and F prime. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டபுள் லேயரில் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒரு U மூவ் கொடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நார்மல் F, R, U, R prime, U prime, F prime பண்ணோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இதுலேயும் பாருங்கள், த சேம் திங். இங்கேயும் ஃபஸ்ட்டு டபுள் லேயர் தான் ஆரம்பிக்க போகிறோம், ஆனால் இன்பிட்வீனில் இருக்கிறது ஒரு U prime கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ டபுள் லேயர் F,
ஆர் யூ ஆர் ப்ரைம் யூ ப்ரைம் எஃப் ப்ரைம் ஒரு யூ ப்ரைம் கொடுத்துட்டு அகெயின் எஃப் ஆர் யூ ஆர் ப்ரைம் யூ ப்ரைம் அண்ட் எஃப் ப்ரைம். ஓகே, ஈஸியாக இருந்துச்சுங்களா? ஓகே, ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த 9 கேஸஸும் ரொம்ப ஈஸியாக கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வில் see you in the next video. Bye bye.